இன்ஸ்டண்ட்டாக ஒரு தோசை செய்ய போகிறோம். தோசை மாவு, இட்லி மாவு இல்லாத சமயத்தில் ஒரு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். 1 கப்பு பச்சரிசி மாவு, இது எப்படியும் ஒரு 200 கிராம் இருக்கும். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் கட் பண்ணியிருக்கேன். மல்லித்தழை கொஞ்சம், இஞ்சி கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மிளகாய் சின்னதாக பொடிசாக நசுக்கி வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையும் அந்த மாவில் போட்டுக்கணும். அதோட ஒரு 1/2 ஸ்பூன் மிளகு தூள் 1 பாதியமாக பொடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் முழுசாக போட்டுக்கினாலும் போட்டுக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு உப்பு, எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் 2 கப்பு தண்ணி. இது நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சி ஒரு 10 நிமிஷம் அது ஊறட்டும். அதுக்கப்புறம் பார்ப்போம். அந்த தோசைக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணிடுவோம். கொஞ்சம் தேங்காய் பல்லாக கீறி வச்சுருக்கேன். ஒரு 7-8 சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சம் பொட்டுக்கடலை. மல்லித்தழை போட்டு அரைச்சிங்கன்னா, இந்த சின்ன வெங்காயம் மல்லித்தழையெல்லாம் போட்டு அரைக்கும்போது இந்த சட்னி நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சிட்டு பார்ப்போம். 2 கப்பு தண்ணி ஊற்றி வச்சோமா, திக்காக இருக்குது மாவு. இப்போ இன்னும் தண்ணி ஊற்றி இன்னொரு 1/2 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாக கரைச்சிக்கணும். தண்ணியாக தான் இருந்தால் தான் அந்த தோசை நல்லா வரும். கெட்டியாக இருந்தால் குழ குழன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். சட்னி அரைச்சி இதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டா கொஞ்சம் குறன்னு அரைச்சிக்கணும். ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் குறன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு தாளிப்பு போட்டு வச்சாச்சு. தோசைக்கல் நல்லா சூடான பிறகு இப்படி மாவு தண்ணியாக இருக்கணும். தவா தோசை வைக்கிற மாதிரி கேப்லாம் இல்லாமல் ஃபுல்லாக ஃபில் பண்ணிடுறோம். கொஞ்சம் மாவு ஊற்றினாலும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். மேலே எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றினாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். நல்லா வேகணும். இங்கே எல்லாம் வெந்த பிறகு நல்லா செவந்து வரும். அதுக்கப்புறம் தான் எடுக்கணும். நல்லா எல்லா பக்கமும் வெந்துட்டு அப்படியே பரட்டி போட்டுக்கணும். சுட சுட இன்ஸ்டன்ட் தோசை ரெடி. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.